வணக்கம் நேயர்களே, ஏகியூஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெற்று வருகிறது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வெப்பிலி துணை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 23/11/2021 செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 10,800 தேங்காய்கள் ஏலத்திற்கு பதிவானது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப 1 கிலோ தேங்காய் அதிகபட்சம் ₹34.10 குறைந்தபட்சம் 1 கிலோ தேங்காய் ₹31 ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.